எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீலாக் பண்ணி, அதனால் எனக்கு பண்ணலான்னு யோசிச்சேன். இன்னைக்கு மண்டே, டைம் வந்து 9:15 ஆச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச்சும் முடிஞ்சிச்சு. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாங்க. நான் வந்து ஒரு 9:30 பக்கத்தில் லாகின் பண்ணேன். என்ன பண்ணேன்னா இதுக்கு எனக்கு வந்து பொட்டேட்டோ பீட்ரூட் மசாலா பண்ணேன். பீன்ஸ் மாங்காய் போட்டு சாம்பார். நாட்டு சர்க்கரை பாக்கெட் வாங்கினாங்க, அதை பார்த்துட்டுருக்கேன். நாட்டு சர்க்கரை ஒவ்வொன்றில் ஜாகரி பவுடர்னு எழுதியிருக்காங்க, ஒவ்வொன்றில் வேறு மாதிரி எழுதியிருக்காங்க. 1/2 கிலோ எவ்வளோ போட்டு வச்சுருக்காங்க. அரை கிலோ 65 rupees போட்டுருக்காங்க. இப்போ இந்த வெள்ளை சர்க்கரைனால நிறைய கெடுதல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. டாக்டர் கொடுக்குற காசுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லதாக வாங்கி சாப்பிட்டுக்கிறதே பெட்ரு. டாக்டர் கொடுக்குறதுலாம் சர்க்கரை வியாதி வந்துட்டு அது போகவே போகாது, எவ்வளோ இது பண்ணினாலும். அதுக்காக நல்ல சர்க்கரையாக வாங்கி இப்போவே சாப்பிட்டுக்கிறது பெட்ருன்னு நான் சொல்வேன். இந்த சர்க்கரை வியாதி வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் இப்போ வர இந்த சுகர்லாம், ஒயிட் சுகர்லாம் ரொம்ப ப்யூரிஃபை பண்ணுறேன்னு சொல்லி ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை பவுட்ரு பண்ணிகிட்ருக்கேன். முருங்கைக்கீரை வாங்கி லைட்டாக காய வச்சுருந்தேன். எப்படி காய வச்சேன்னா, சும்மா ஒரு மரத்தில் போட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டேன், நிலந்தே வச்சுட்டேன். ஒரு 2 நாள் நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஃபைனாக பவுட்ரு பண்ணியிருக்கேன் நான். இந்த பவுட்ரு வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சாப்பிட்ற இதில் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட்டில் ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. இங்கே பெங்களூரில் முருங்கைக்கீரை அவ்வளோக்கா கிடைக்காது. ஸோ கிடைக்கும்போது இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இதை வந்து நான் ஒரு யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன், இது மாதிரி பண்ணிக்கிட்டால் நல்லதுன்னு சொல்லி. ஊருக்கு போகும்போதெல்லாம் சாப்பிடுவோம் முருங்கைக்கீரை, ஆனால் இங்கே கிடைக்கிறது இல்லை சரியாக. எனக்கு ப்ரெக்னென்சி பீரியட் அப்போ டாக்டரும் கூட சொல்லியிருந்தாங்க முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் அதெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லி. அவங்க வந்து சூப்பாக பிடிச்சிக்க சொன்னாங்க. ஸோ அது ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு எனக்கு. பெங்களூர் லாக்டவுன் டேஸில் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெரிய ரோடே வெறிச்சுன்னு கிடக்கு. ரோட்டில் யாருமே இது வந்து பிளான்ட்ஸ்லாம் உங்களுக்கு காமிக்கலான்னு பார்க்குறேன். இது வந்து பாப்பா ஸ்கூலில் கொடுத்த ஒரு பிளான்ட்டு. இது மண்ணு கிடையாது. இது ஆக்சுவலாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மண்ணு வச்சு ஒரு தண்ணியை வீட்டில் உறிஞ்சிக்கிற ஒரு டைப்பான இது. அது வந்து பிக் பாஸ்கெட்டில் வாங்க, அதை போட்டே வச்சுருக்கேன் நான்.